இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் தொலைக்காட்சியில இலசுகளோட மனசை கொள்ளை கொண்ட தொடரா ஒளிபரப்பாகிட்டு வருது மகாநதி சீரியல். இப்போ கதையில வெண்ணிலா எப்போ விஜயை விட்டு விலகுவாங்க, எப்போ காவேரி விஜய் கூட இணைவாங்க அப்படின்றத பார்க்க தான் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. இந்த மகாநதி சீரியல் மூலமா சின்னத்திரை நடிகர்களோட டாப் நாயகனா உயர்ந்திருக்கிற சுவாமிநாதன் குறித்து ஒரு சூப்பர் தகவல் இப்போ வீடியோவோட வெளியாகிருக்கு. அதாவது சுவாமிநாதன் தெலுங்குல புதிய சீரியல் ஒன்றில் கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த தொடர்ல ஹீரோயினா நீ நான் காதல் சீரியல் புகழ் வர்ஷினி தான் நடிக்கிறாங்க. இந்த தொடர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற வீரா தொடரோட ரீமேக் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.